ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சந்தியா சூர்யா ட்வின்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம வெஜ் பீஸா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த பீஸா வந்து அவன்லேயும் செஞ்சு காமிக்க போகிறேன், அதே மாதிரி குக்கர்லேயும் வச்சு செஞ்சு காமிக்க போகிறேன். இதோட பேஸ் வந்து மைதா பேஸ் இல்லாமல் கோதுமை பேஸில் செய்ய போகிறோம். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக என்னோடய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பீஸா பேஸ் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வெதுவெதுப்பான தண்ணி வச்சுருக்கேன். இந்த கிளாஸில் 1.5 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அளவை நல்லா நோட் பண்ணிங்க. 1.5 கிளாஸ் தண்ணி, ரொம்ப வெதுவெதுப்பாக இருக்கணும் தண்ணி. அதில் 2 ஸ்பூன் சர்க்கரை வச்சுருக்கேன். முதல்ல அந்த சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். 2 ஸ்பூன் சர்க்கரையை கலந்துக்கிறோம். 1.5 டம்ளர் தண்ணி, நான் காமிச்ச டம்ளரில் 1.5 டம்ளர், எந்த டம்ளர் வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் 1.5 கப்பு தண்ணி, 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு இப்போது 1.5 ஸ்பூன் ட்ரை ஈஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதை நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சு நம்ம ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்க்கணும். இப்போது ஒரு மூடி போட்டு நான் இதை மூடிடுறேன். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போது 10 மினிட்ஸ் கழித்து காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். ட்ரை ஈஸ்ட் வந்து நல்லா உங்களுக்கு ஃபார்ம் ஆகிருக்கு. இப்போது நம்ம கோதுமை மாவு எடுத்துருக்கேன். எந்த கப்பில் 1.5 கப் தண்ணி எடுத்தனோ அதே கப்பில் 3 கப்பு கோதுமை மாவு. நான் வந்து பேஸ் செய்யறதுக்கு மைதா மாவு யூஸ் பண்ணல, கோதுமை மாவு யூஸ் பண்ணி தான் பேஸ் செய்ய போகிறேன். கோதுமை மாவு உடம்புக்கும் நல்லது, நீங்கள் அதனால் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அந்த மாவில் நம்ம 1.5 கப் தண்ணியில் ஈஸ்ட்டு ஃபார்ம் பண்ணோம், அதே மாதிரி அதே கப்பில் 3 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி அதில் ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். அதோட அளவு நீங்கள் மறுபடியும் மாவோ தண்ணியோ சேர்க்க வேண்டிய வேலையே இருக்காது, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பிசைகிறேன். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த மாவை நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா தடவிட்டு அதை நம்ம ஒரு ஈரத்துணியோ இல்லை ஒரு டைட்டான மூடியோ போட்டு நம்ம மூடி வச்சிடணும். 1 மணி நேரம் கழித்து நம்ம பேஸ் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ திறந்து காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். சாஃப்டாகவும் இருக்குது. மைதா மாவில் செஞ்சால் தான் நல்லா வரும்னு இல்லை, கோதுமை மாவுலையும் நம்ம எதிர்பார்க்குற சாஃப்ட் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கோதுமை மாவுலேயே செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நான் பேஸ் செய்கிறதுக்கு ஒரு 4 போர்ஷனாக இதை நான் உருட்டிக்க போகிறேன். இப்போ இந்த 3 கப் மாவில் நான் 4 பீஸா பேஸ் செய்ய போகிறேன். இப்போது அதை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். சின்னதாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் நான் பெருசாக பண்ணுறதுனால 4 பேஸ் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், நம்ம மாவை வச்சு தேய்ச்சி ரொம்ப ஈஸி தான் இது. ரொம்ப மெல்லிசாகவும் போடக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் போடக்கூடாது, மீடியமாக இருக்கணும். செஞ்சுட்டு அந்த ஓரத்தை கொஞ்சம் மேலே தூக்கி விட, இப்போ நான் செய்கிற மாதிரி கொஞ்சம் தூக்கி விடுற மாதிரி செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு ஒரு ஃபோர்க் எடுத்து அதில் சின்னதாக கொஞ்சம் ஹோல்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க, போதும். இது நம்ம உடனே நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்து வச்சிடணும். அதனால் நீங்கள் இதை அப்போவே உடனே போட்டுருங்க. இப்போ பாருங்கள், ரெடியாக இருக்குது. இப்போது நான் இதை கல்லில் போட்டு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு எண்ணெயெல்லாம் போடக்கூடாது, அப்படியே ட்ரையாக தான் நம்ம போட்டு திருப்பி எடுக்கணும். ரொம்பவும் செவந்துடக்கூடாது. ஒரு தவா கொஞ்சம் மிதமான சூடில் இருக்கிற தோசைக்கல்லில் கரெக்டாக வந்து இந்த பக்கம் ஒரு 1/2 நிமிஷம், அந்த பக்கம் 1/2 நிமிஷம், டோட்டலாகவே 1 நிமிஷம் போட்டாலே போதும். ஒரு லைட்டாக பொன் சிவப்பில் இருக்கப்பே நம்ம எடுத்துடணும். பாருங்கள், இது மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும். அப்போ தான் நம்ம பீஸை செய்கிறப்ப இது ரொம்ப நல்லா வரும். 4 இது நான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து நம்ம பீஸாக்கான சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கிண்ணத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். 1 லிட்டர் போல் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தக்காளி ஒரு 6 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். அதை இந்த சுடு தண்ணியில் நம்ம சேர்த்துக்கிறோம். இது ரொம்ப சின்னதாலாம் வெட்டணும் இல்லை, ஒரு தக்காளியை 2ஆக வெட்டிக்கலாம். வெட்டி நம்ம இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கணும். அப்புறம் பாருங்கள், ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகா ஒரு 5-6 காஞ்ச மிளகா அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது ஒரு 3 நிமிஷம் அந்த சுடு தண்ணியிலேயே நல்லா வேகணும். அது வந்து நம்ம அந்த தண்ணியில் வேக விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. 3 நிமிஷம் தான், ரொம்ப நேரம் வேக விட தேவையில்ல. இப்போது நான் அதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நம்ம தக்காளி உள்ள தோலெல்லாம் எடுத்துடணும். எடுத்துகிட்டு இந்த வெங்காயம், மிளகாய், தக்காளி 3த்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இப்போது ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 4 பல் பூண்டை நான் நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். அந்த பூண்டை முதல்ல நம்ம இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம்.
அந்த பூண்டை போட்டு எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தக்காளி கலவையை நம்ம அதில் இப்போ சேர்க்க போகிறோம். இப்போது இது கொஞ்சம் தண்ணியை சுண்ட ஆரம்பிக்கும். அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 லெமன் புழிஞ்சிக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப் அது ஒரு 2 ஸ்பூன், நமக்கு தேவையான அளவு 2 ஸ்பூனே இதுக்கு போதுமானது. அதுக்கப்புறம் இந்த புளிப்பை ஈடுகட்டுறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன், வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து நம்ம அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட தேவையில்லை. மூடி போடாமையே நம்ம சிம்மில் வச்சு இதை இப்போது நம்ம பீஸா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த பீஸா சாஸ் செஞ்சுருக்கோம் இல்லையா அதை நம்ம இந்த பீஸாவில் தடவிக்கலாம். தடவிட்டு நான் மொசரலா சீஸ் வச்சுருக்கேன், அதை அதில் துருவி போடுறேன். உங்கள்கிட்ட என்ன சீஸ் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்க. இப்போது கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கிறேன். இது பச்சை குடமிளகாய் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் சிகப்பு நிற குடமிளகாய் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன் வச்சுருக்கேன், அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பிளாக் ஆலிவ்ஸ் அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். பச்சை குடமிளகாய், சிகப்பு குடமிளகாய், ஆலிவ்ஸ், சோளம் இதான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை இப்போது நான் 2 விதமாகவும் செய்ய போகிறேன். ஒன்று குக்கர்லேயும் செய்ய போகிறேன், இன்னொன்று மைக்ரோ ஓவன்லேயும் வச்சு செய்ய போகிறேன். நான் 2மே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த ஆலிவ்ஸ்லாம் அழகாக நம்ம டெக்கரேட் பண்ணி நம்ம வச்சு குக்கரில் வைக்கிற பீஸா எப்படின்னு நான் உங்களுக்கு செய்ய போகிறேன். குக்கரில் ஒரு லேயர் நான் உப்பு எடுத்திருக்கேன். இந்த உப்பை மறுபடியும் கூட நம்ம மறுபடியும் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். வச்சு குக்கரை மூடி போட்டு நம்ம வெயிட் எதுவும் போட தேவையில்லை. ஒரு 15 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணணும். ப்ரீஹீட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் பீஸா அதுக்குள்ளே வைக்கணும். 15 நிமிஷம் ஆகிடுச்சி. ப்ரீஹீட்னால் ஒன்றும் இல்லை, குக்கரை மூடி போட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சிடணும். அது தானாக ஹீட் ஆகிடும். இப்போ குக்கரை உள்ளே வச்சுட்டேன். குக்கர் உள்ளே பீஸா வச்சுட்டேன். இப்போது நம்ம இதை மூடி ஒரு 15 நிமிஷம் சிம்மிலே வச்சிடணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சிம்மில் வச்சுட்டு நம்ம 15 மினிட்ஸ் கழித்து இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பீஸா ரெடியாக இருக்குது. நம்ம கடையில் வந்து 300 400 கொடுத்து நம்ம பீஸா வாங்கி சாப்பிட தேவையில்ல. வீட்டிலே எவ்வளோ சிம்பிளாக செய்யலாம் பாருங்கள். இப்போது மைக்ரோவேவ் அவனில் எப்படி நம்ம பீஸா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நாங்கள் ஐஎஃப்பி அவன் வச்சுருக்கோம். இந்த ஐஎஃப்பி அவனில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் கன்வென்ஷன் மோடுன்னு ஒரு மோட் இருக்கும். கன்வென்ஷன் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நம்ம இது வந்து ப்ரீஹீட் பண்ண போகிறோம். இப்போது அந்த பட்டனை வந்து நம்ம போய் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணோடனே 110 டிகிரி காமிக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணதும் அதை திரும்ப ப்ரெஸ் பண்ணால் 120 130 140 150 160 வந்துடுச்சு பார்த்தீங்களா. இப்போது நம்ம ஸ்டார்ட் பட்டனை அழுத்தி விட்டுறணும். ஸ்டார்ட் பட்டன் அழுத்தின பிறகு ஒரு 4 மினிட்ஸ் தான் ப்ரீ ஹீட் ஆகிறதுக்கு அது டைம் எடுத்துக்கும். நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை, நம்ம ஸ்டார்ட் பட்டன் அழுத்திட்டு விட்டாலே போதும், அது ப்ரீ ஹீட் ஆகிடும். ஆன பிறகு நம்ம பீஸாவை உள்ளே வைக்கலாம். இப்போது இது ப்ரீ ஹீட் ஆகிடுச்சி. இப்போ பீஸாவை நம்ம உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு திரும்பவும் அதே மாதிரி பீஸா வைக்கிறப்ப நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வைக்கணும். ஏன்னா நம்ம ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். வச்சுட்டு திரும்பவும் கன்வென்ஷன் மோடில் போயிட்டு அதே மாதிரி நம்ம 160 டிகிரிக்கு நம்ம பண்ணணும். அந்த ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தால் 160 டிகிரி வந்துடும். அப்புறம் டைமர் செட் பண்ணணும். அதில் 15 மினிட்ஸு செட் பண்ணால் போதும். 15 மினிட்ஸே போதுமானது. இப்போது நம்ம ஸ்டார்ட் பட்டனை அழுத்திடணும். இப்போ பீஸா பாருங்கள் ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். உள்ளே ரெடியாக ஆரம்பிச்சிச்சு. 15 மினிட்ஸ் கழிச்சு அது தானாகவே எண்ட் ஆகிடும். பாருங்கள் எண்ட் பட்டன் காமிக்குது. இப்போ நம்ம பீஸாவை வெளியில் எடுத்துடலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போது மைக்ரோவேவ் அவனில் எப்படி நம்ம பீஸா